எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து மணப்பாக்கம் வந்திருக்கோம், ரிவர் வியூ காலனி. அங்கே வந்துருக்கோம். நாங்கள் சும்மா வந்து பார்க்கலான்னு வந்திருக்கோம். அதான் வீடு பார்த்துட்டு இருக்கோம். இல்லை போய் சொல்லாத ரித்திகா, வீடு தானே பார்க்க வந்தோம். சரி, அது சொல்லவே மறந்துட்டேன். வீடு பார்க்க வந்திருக்கோம் நாங்கள். அதான் ஏரியா சூப்பராக இருக்குது, பாருங்களேன் நீங்களே. சைலண்ட்டாக வர இருக்குது ஏரியா. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. எனக்கு இந்த ஏரியா பிடிச்சிருக்கீங்க பாருங்கள், ஒரு வில்லா மாதிரி இருக்கு பாருங்க. செம்மையாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குல்ல? செம்மையாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஏரியாவே ஈஸியாகவே தேவையில்லை போல், இங்கே வந்து தங்கிடலாம் போல். சொந்த வீடுனா இங்கே கட்டிடுறாங்க, எல்லாம் ஜாலியாக இருக்கும் போல். செம்மையாக இருக்குது ஏரியா, செம்மையாக எல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். எப்படி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், வீடு செம்மையாக இருக்குது வீடு. நிறைய சந்து இருக்குது இதுலேயே. ரிவர் வியூ காலனி, இது வந்து ரிவர் வியூ காலனி மணப்பாக்கம். இது வந்து ரொம்ப டீசெண்டான ஏரியா, ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. என்ன ஒன்று நாங்கள் வந்தால் டீசெண்டாக இருக்கு. நான் இப்போ வந்து எங்கள் வண்டி தான் ரொம்ப சத்தம் போட்டுட்ருக்கு. மற்ற எதுவுமே ஏரியா செம்மையாக இருக்குது, சைலண்ட்டாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்? இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வீடு வேணும். நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் வீடு. நாய் பார்த்தா நம்மளுக்கு என்ன, நம்ம வீடு பார்க்கறது. இது வந்து செம்மையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஏரியா. வாட்டர் இப்போ வந்து ஒரு இது வீடு பாருங்களேன். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இங்கே ரொம்ப ஷாப் ஆகிடுவீங்க. டூப்ளெக்ஸ்லாம் இருக்குது இதில். செம்மையாக இருக்குது இந்த வீடு. இந்த வீடு எவ்வளோன்னா ரெண்ட் வந்து 40,000 அப்படின்னு தான் சொன்னாங்க. ஹவுஸ் ஓனர் கிட்ட கேட்டு பார்த்தா வந்து 40,000 நாங்கள். எங்களுக்கு ஓகே தான், இருந்தாலும் வந்து பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு ஒரு சூட்டபிளான வீடு தான் வேணும், ஒரு டீசெண்டான வீடு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி தான் வேணும். அதுதான் செம்மையாக இருக்கு ஏரியா. உங்களுக்கும் இந்த மாதிரி டீசெண்டான ஏரியா பிடிக்குமா? இந்த வீடு பூட்டி இருக்கு, ஆள் இருக்காங்களான்னு தெரியுது. ஓ தம்பி மெதுவாக இறங்குறா, கீழே தள்ளி விட்டுருவாங்க போல. நம்ம சொல்கிறதுலாம் அப்படியே இங்கே இருடா. யூடியூப் போடணும், நான் என்ன பண்ணுறது? ஒரே காமெடி. எங்கள் ஃபேமிலினாலே ஒரே காமெடி. அதுலேயும் இருக்கிறது என் அண்ணா ரொம்ப காமெடி பண்ணிகிட்டே இருப்பான். இந்த பக்கம் தானே வந்தோம், திருப்பி என்னடா டே குழப்புவாதீங்களா இருக்கீங்களா? இங்கே நிறைய விஐபி அந்த மாதிரி தான் இருப்பாங்க போல். ஏன்னா வீடு பார்த்தாலே அப்படி இருக்குது. ஏன்னா விஐபி அங்கெல்லாம் நிறைய இருப்பாங்க போல். ஏன்னா இண்டிபெண்ட் அப்படிலாம் இருக்குது. செம்மையாக இருக்கு வீடு. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெறராக நதி நீந்தவா. போகும் பாதை தூரமே, வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகம் பெறராக நதி நீந்தவா. ஒரே பாட்டா எடுத்தோன்னு, அதாவது சிச்சுவேஷன் சாங் பாடுறான். ஆமாம், அவன் என்ன பண்ணுறது? ஒரே போகும் பாதையிலே இருக்கே, அது ஏன் ஒரே போகும் பாதையிலே இருக்கு? எத்தனை யூட்டர்ன்டா? யூட்டர்ல மாடப்பாட டேக் டைவர்ஷன் ஆந்திரா போட்டுருக்கோம். எதா இருந்தாலும் வண்டி ஓட்டுறது தந்தா எப்படி ஓட்டணும்னு தெரியுமா? நானே நல்ல வீடு கிடைக்கணும்னா நீ யூட்டர்ன் போட்டு தான் ஆகணும். எத்தனை யூட்டர்ன் ஒரு சைடாக போகும். இந்த வீடு, இந்த ஏரியா பார்த்தா இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்களேன் வீடு. இந்த மாதிரி தான் எனக்கு பிடிக்கும் இந்த வீடு. நான் என்னோட லைஃப் ஸ்டைல் பற்றி நான் சொல்கிறேன். பெருசாயிட்டோன்னே எனக்கு வந்து எப்படி தெரியுமா வீடு வேணும்? நான் பெருசாயிட்டு நல்லா பெரிய வீடு, நிறைய கார் வீட்டில் நிற்கணும், அந்த மாதிரி எனக்கு வீடு வேணும். ஏன்னா எனக்கு ஏரியா. நீங்கள் காரில் தான் வாசிப்பீங்களா? அப்போ நீங்கள் கார் நிறைய நாள் வாங்கி விட்டுக்கலாமே. கார் நிறைய வேணும். எங்கள் அம்மா எப்போ பாரு பண்ணிகள் பண்ணியா பண்ணின்றேன். எங்கள் ஃபேமிலியே ஒரு பண்ணி தான். பண்ணி வருத்தப்படாது. லெஃப்டில் போகும். அட இவன் வேற லெஃப்ட்ல போ ரைட்ல போன்னு. என்ன ஏரியா சுத்திட்டே இருக்கோம், நாங்க சுத்திக்கிட்டே இருக்கோம் ஏரியாவை. வந்துலேருந்து சுத்தி வெயிட் பண்ணு, பிரேக் போடு, இரு. இது பார்த்தாச்சா இந்த ஏரியா? பார்த்தாச்சு. இங்க வேற பார்க்லாம் இருக்கு, இங்க பாருங்க, நல்லா பார்க்கலாம். இந்த ஏரியாலே பார்க் செம்மையா இருக்கு. வேற எங்க போகணும்? இந்த ஏரியா போ, இது பார்க்க வெளியே போயாச்சா? இரு. ஆமாம், இது போல அதான் சொன்னேன். நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன்.